வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னமோ இடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னதுமா இது? உனக்கு சளி பிடிச்சிருக்குல்லடா? ஆமாம், கஷாயம் போட்டு தரேன். சுக்கு, மிளகு, அரிசி திப்பிலி, கட்டை திப்பிலி, சித்தரத்தை, அப்புறமா ஜீரகம், மிளகு எல்லாமே போட்டுக்கிறேன். அக்கரை எல்லாம் போட்டிருக்கேன். என்ன இப்போ எனக்கு வெத்தலை தான் இல்லை. வெத்தலை, கற்பூரவள்ளி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு இருமல்லாம் போயிடுமா? டம்ளர் குடிச்சா சளி, இருமல், மண்டையில நீர் கோத்து இருந்தா கூட சரியாயிடும். சுடு தண்ணியில போடணுமா அதை? ஆமா, நல்லா வெந்நீர் லைட்டா சூடு ஆனோம்னா எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். சரி சரி, கொதிக்க வச்சுட்டோம்னா அவ்வளவு நல்லா இருக்கும். சுக்கு மிளகு திப்பிலியே உடம்புக்கு நல்லது. ஆமா, நான் இவ்வளவு வேர் போட்டிருக்கேன் பாரு. எவ்வளவு நேரம் ஆகும் அது கொதிக்க? 10 நிமிஷம் ஆகும். சரி, ஓகே. 10 minutes later. நல்லா கொதிச்சிருச்சு மணி. நல்ல பத்தி எவ்வளவு தண்ணி விட்டா எவ்வளவு வத்திடுச்சு பாரு. ஆமா, சூப்பரா இருக்கு. ஆமா, ஒரு 300 தண்ணி விட்டோமா ஒரு 100 150 வந்தா நிறுத்திடணும். நிறுத்திட்டு நல்லா ஆற வச்சு குடிச்சோம்னா நல்லா தூக்கம் வரும். ஜம்முன்னு தூக்கம் வரும். இருமல், சளி எல்லாமே. ஏன்னா சித்திரத்தை வந்து சளி அறுத்துடும். நல்லா ஆயிடும். முடிஞ்சிச்சு, அவ்வளவுதானா? அவ்வளவுதான்பா. சரி, அப்படியே ஒரு கிளாஸ்ல மாத்தி மாத்தி தரேன். கொஞ்சம் அடங்கட்டும். சரி, சூட்டோட இருந்ததுன்னா அந்த பாத்திரத்துல இருக்கிற சூடுலயே. இந்த கஷாயம் என்ன மாதிரியே இருக்குது. ஒன்ன மாதிரினா அடங்கவே மாட்டேங்குது. நீ அடங்கினா தானே அது அடங்கும். அதான் அடங்கிச்சு. சூப்பரா ரெடி ஆயிடுச்சா? கலர் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குது. ஆமா, எப்படி சூடாவே குடிக்கலாமா இப்போ? நம்ம இன்னும் கொஞ்சம் வாங்க ஆனதுக்கு அப்புறமா குடி. ரொம்ப சூடா இருந்தாலும் குடிக்க முடியாதுல்ல. சரி சரி, ஓகே, சூப்பர். ஆறுனதுக்கு அப்புறமா குடிச்சிடு. ஓகே, ரெடியாச்சா? இருமலே போல குடிச்ச உடனே எப்படிடா போகும்? செம்மையா இருக்கு. இதை வேணா பனங்கல் கண்டு போட்டுக்கலாம். சூப்பரா இருக்கும். பனங்கல் கண்டு சளி எடுக்கும். என்ன மணி பாயசத்தை குடிக்கிற மாதிரி குடிக்கிற? ஆமா, சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். கசப்பா இருந்தா ரொம்ப பிடிக்கும். சரி சரி, செம்ம. ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி சளி இருமல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கஷாயத்தை போட்டு குடிங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இருமல் வந்து பனங்கல் கண்டு போட்டு சாப்பிடுங்க, இன்னும் சூப்பரா இருக்கும். பனக்கல் கண்டு வந்து சளியை கரைக்கிற சக்தி அதுக்கு நிறைய உண்டு. ஆமா, எனக்கு ஸ்வீட் பிடிக்காதனால போடல. ஆமா, அந்த ஸ்வீட் சின்ன குழந்தைங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல பனங்கல் கண்டு போட்டு கொடுக்கலாம். ஆமா, சூப்பர். சின்ன குழந்தைங்களா இருந்தா அந்த மாதிரி பனங்கல் கண்டு போட்டு குடிங்க. எனக்கு வந்து ஸ்வீட் பிடிக்காதனால அப்படியே காட்டா குடிச்சிட்டேன். கொஞ்சம் நல்லா இருக்கு. இது கூட துளசி, கற்பூரவள்ளி எது கிடைச்சாலும் போட்டுக்கலாம். கமார் வெத்தலை, கமர் வெத்தலைன்னா கருப்பு வெத்தலை, கும்பகோணம் வெத்தலை, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது. காரமா இருக்கும், இன்னும் காரமா இருக்கும், நல்லது உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டைமில் வந்து கண்டிப்பாக சளியெல்லாம் பிடிக்கும். அதுக்காகவே இந்த ரெசிபி மாதிரி போட்டு காமிச்சாச்சு. எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, உங்களுக்கும் பரவாயில்லையாக இருக்கும். நீங்கள் போட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்மா. பாய். தேங்க்யூ வெரி மச்.